கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது. நமக்கு பின்னாடி பேசுறத பத்திலாம் நம்ம கவலைப்படவே கூடாதுங்க. அவங்கள விட நம்ம 2 அடி முன்னாடி இருக்கோன்றத நினைச்சு பெரும் போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. Hello friends, welcome back to my channel Sudha's Technical. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் SFX ஆடியோ எப்படி கிரியேட் பண்ணுறதுனா பார்க்க போகிறோம். ஸோ SFXனால் வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தான், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் ஸ்டேட்டஸோட ஆடியோ மட்டும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ரீவியூலேயே வந்து பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் ஒரு 30 செகண்ட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து சவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாகவும் அதில் ஒரு எஃபர்ட் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நடுவில் வந்து ஒரு ஸ்பெஷல் எஃபர்ட் வரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு சாங் வந்து உங்களுக்கு நார்மலாகவே உங்களுக்கு வந்து ப்ளே ஆகும். ஸோ இந்த SFX ஆடியோ எடிட் தான் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூகுள் க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா சர்ச் பாரில் போயிட்டு வாக்கல் ரிமூவர் நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட் வருது இல்லையா? ஸோ இந்த வெப்சைட் தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து எடிட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வாக்கல் ரிமூவர்னால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு மியூசிக் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் வந்து வாய்ஸ் நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறது தான் இந்த வாக்கல் ரிமூவர், ஓகேவா? ஸோ நம்ம ஆப்போசிட்டாக நம்ம வந்து பண்ண போகிறோம். மியூசிக் நம்ம வந்து மியூட் பண்ணிவிட்டு நம்ம வாக்கல்ஸ், அதாவது நம்ம வாய்ஸ் மட்டும் நம்ம வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு வெப்சைட் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு இது மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ப்ரௌஸ் மை ஃபைல்ஸ் உங்களுக்கு இங்கே ஆப்ஷன் காட்டுது இல்லையா? ஸோ இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு ரெக்கார்டர் இல்லைனா ஃபைல்ஸ்னு காமிக்கும். ஸோ நீங்கள் ஃபைல்ஸ் நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய ஃபைல் மேனேஜர் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் ஆடியோ வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க, ஓகேவா? உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு ஃபைல் மேனேஜர் கூட உங்களுக்கு ஓப்பன் ஆகலாம். ஸோ ஆடியோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்டேட்டஸோடைய ஆடியோ மட்டும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சாங் வந்து செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு அப்லோடிங் ஃபைல் வரும், ஓகேவா? ஸோ ஆடியோ ப்ராசஸிங், அதுக்கப்புறமா என்கோடிங், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபினிஷ் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து மியூசிக் வாக்கல்ஸ்னு வரும், ஓகேவா? மியூசிக் வாக்கல்ஸ் இருக்கு இல்லையா? மியூசிக் வந்து உங்களுக்கு வந்து 100%ல இருக்கும். வாக்கல்ஸ் வந்து உங்களுக்கு 0ல் இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த மியூசிக் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைடு நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். மியூசிக் வந்து 0ல் நம்ம கொடுத்துக்கலாம். இந்த வாக்கல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த வாக்கல்ஸ் நம்ம வந்து 100 நம்ம கொடுத்துக்கலாம். ரைட் சைடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. வந்து கொஞ்சமாக நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ப்ளே பட்டன் தெரியுது இல்லையா? ஸோ இது நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்லி வாய்ஸ் மட்டும் தான் கேட்கும். பேக்ரவுண்ட் மியூசிக் உங்களுக்கு வந்து கேட்காது. இப்போ மியூசிக்கும் நீங்கள் வந்து 100% கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டுமே உங்களுக்கு கேட்கும். வாக்கல்ஸ் வந்து நம்ம 0ல் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் மியூசிக் வந்து ஃபுல்லாக கொடுத்து நீங்கள் வந்து ப்ளே பண்ணிங்கன்னா ஒன்லி மியூசிக் தான் கேட்கும், ஓகேவா? இப்போ நீங்கள் அகெயின் வந்து ரைட் சைடு நீங்கள் வந்து ஸ்க்ரால் பண்ணிட்டே வந்து அகெயின் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து ஸ்க்ரால் டவுன் பண்ணீங்க அப்படின்னா வந்து மியூசிக் வாக்கல்ஸ்னு இருக்கும், ஓகேவா? மியூசிக் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மியூசிக் மட்டும் டவுன்லோட் ஆகும், உங்களுக்கு வாய்ஸ் வராது. இந்த வாக்கல்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் மட்டும் வரும், மியூசிக் வராது. நமக்கு வந்து வாக்கல்ஸ் தான். ஸோ நீங்கள் ஒன் டைம் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். எனக்கு வந்து நான் வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன் இல்லையா? ஸோ அதனால எனக்கு வந்து திருப்பி வந்து டவுன்லோட் பண்ணணுமா கேட்குது. ஸோ நான் வந்து கேன்சல் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு டவுன்லோட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் உங்களுக்கு, ஓகேவா? அப்புறமா நம்ம இந்த ஆடியோ நம்ம கைனி மாஸ்டரில் தான் நம்ம எடிட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் கைனி மாஸ்டர் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கைனி மாஸ்டர் வந்து ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா கிரியேட் நியூ இருக்கு இல்லையா? ஸோ அந்த கிரியேட் நியூ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன ரேஷியோ வேணுமோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1:1 வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா மீடியாவில் போயிட்டு இமேஜஸில் போயிட்டு பேக்ரவுண்ட் வந்து பிளாக் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பிளாக்ல வந்து ஆட் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு 31 செகண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இதுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆடியோவில் போயிட்டு நம்ம வந்து ஒரிஜினல் சாங், அதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து ரிமூவ் பண்ணுவோம் இல்லையா பேக்ரவுண்ட் மியூசிக், இந்த 2 சாங்கும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த 2 songs வந்து ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் சாங் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து ஒரிஜினல். செகண்ட் சாங் இருக்கு இல்லையா? இது வந்து நம்ம பேக்ரவுண்ட் மியூசிக் நம்ம ரிமூவ் பண்ண சாங். ஸோ இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரிஜினல் இருக்கு இல்லையா? ஸோ இதை நீங்கள் வந்து மியூட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு சாங் கூட நீங்கள் வந்து மியூட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இதை வந்து ப்ளே பண்ணி பாருங்க. இந்த ஆடியோ ப்ளே பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து எத்தனை செகண்ட்ஸ் இருக்க வேணுமோ அத்தனை செகண்ட்ஸில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நான் வந்து 13 செகண்ட்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கேன்.
பேக்ரவுண்ட் மியூசிக் ரிமூவ் பண்ண சாங் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ட்ரிம் அண்ட் ஸ்ப்ளிட்னு இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா செகண்ட் ஆப்ஷன் ட்ரிம் டு ரைட் ஆஃப் பிளேட் வந்து கொடுத்துக்கோங்க. ரைட் நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரிஜினல் சாங் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஒரிஜினல் சாங் நம்ம வந்து லெஃப்ட் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். பிகாஸ் பாட்டமில் நம்ம வந்து ஆல்ரெடி முன்னாடி இருந்து இருக்கு இல்லையா, மியூசிக் ரிமூவ் பண்ணோம் இல்லையா, ஸோ அதனால ரெண்டுமே வந்து சேமாக தான் இருக்கும் நமக்கு. ஸோ அதனால நம்ம இந்த சாங் செலக்ட் பண்ணிட்டு ட்ரிம் அண்ட் ஸ்பிளிட்ல போயிட்டு இப்போ நம்ம முன்னாடி நம்ம ரைட் கொடுத்தோம், இப்போ நம்ம லெஃப்ட் ஆஃப் பிளேட் கொடுத்து நம்ம இது வந்து லெஃப்ட் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்ம ரைட் செலக்ட் பண்ணோம் இல்லையா மியூசிக் ரிமூவ் பண்ணதுக்கு, ஸோ அதுலேருந்து பக்கத்தில் வந்து கண்டினியூ உங்களுக்கு அந்த ஒரிஜினல் சாங்கை அது சென்டரில் நம்ம வந்து எஸ்எஃப்எஸ் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் சாங் இருக்கு இல்லையா, இது வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த ரீவர்ப், அதுக்கப்புறமா அந்த வேல்யூம், EQ அண்ட் தென் வேல்யூம் என்வலப், இந்த 4 ஆப்ஷன் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். உங்களுக்கு 5வது ஆப்ஷனாக வந்து வாய்ஸ் சேஞ்சர் கூட இருக்கு, அது கூட நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதோட வேல்யூம் நான் வந்து 64 நான் வந்து கொடுத்துருக்கேன், கொஞ்சமாக நான் வந்து கம்மி பண்ணியிருக்கேன். உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு வேல்யூம் வேணும்னா நீங்கள் வந்து அதிகமாக கூட கொடுத்துக்கலாம். இதுக்கு நெக்ஸ்ட் EQல வந்து போயிட்டு இந்த டெரிபிள் ரெடியூசர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஆப்ஷன் நீங்க வந்து கொடுத்துக்கலாம். அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, உங்களுக்கு என்ன ஆப்ஷன் என்ன எஃபெக்ட் வேணுமோ நீங்க கொடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வேல்யூம் என்வலப், ஸோ இதோட எண்டு வந்துடுங்க. எண்டு வந்ததுக்கு அப்புறமா எண்டுக்கும் கொஞ்சமா முன்னாடி தள்ளி நீங்க வந்து ஒரு கீ ஃப்ரேம் நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அகைன் வந்து எண்ட்ல வந்து ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிட்டு இதோட வேல்யூ வந்து 0 வந்து கொடுத்துருங்க. எண்ட்ல முன்னாடி ஆட் பண்ணிருக்க கீ ஃப்ரேம் நான் வந்து 77 நான் வந்து வேல்யூ வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நீங்க அகைன் பேக் வந்துட்டு இந்த ரீவர்ப் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ரீவர்ப் ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு சேஞ்சருக்கு மேல உங்களுக்கு ரீவர்ப் ஆப்ஷன் இருக்கும். இதுல உங்களுக்கு நிறைய எஃபெக்ட் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த எஃபெக்ட் வேணும்னாலும் நீங்க வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து இந்த ஸ்ப்ரிங் ரீவர்ப் இருக்கு இல்லையா, நான் வந்து இந்த ஆப்ஷன் நான் வந்து செலக்ட் பண்ணிட்டு நான் வந்து டிக் நான் வந்து கொடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் சாங்க்கு நம்ம இந்த சேஞ்சஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ செகண்ட் சாங் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த 3 ஆப்ஷன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ வேல்யூம் நம்ம வந்து மியூட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அது வந்து மியூட்ல இருந்து எடுத்துட்டு 200 வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு அடுத்தது இருக்கிறது வந்து EQ, ஓகேவா. ஸோ இந்த EQ ஆப்ஷனில் வந்து நம்ம பேஸ்ட் பூஸ்டர் நம்ம இந்த ஆப்ஷன் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ நீங்கள் அதை கொடுத்துக்கோங்க. அண்ட் தென் தேர்ட் ஆப்ஷன் வந்து இந்த வேல்யூம் என்வலப், முன்னாடி இருக்கிற சாங் நம்ம அந்த எண்ட்ல நம்ம ஆட் பண்ணோம். ஸோ இப்போ இந்த சாங்க்கு ஸ்டார்டிங்ல ஒரு கீஃபேம் ஆட் பண்ணிட்டு 0 கொடுத்துக்கோங்க. கொஞ்சமா முன்னாடி தள்ளிட்டு 200 வந்து அகைன் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுங்க, ஓகேவா. நடுவில் எஃபெக்ட் ஆட் பண்றதால இந்த 2 சாங்கும் நமக்கு வந்து அதிகமா கேட்கும். ஸோ அது நம்ம கொஞ்சமா லோ பண்ணோம்னா இங்க சென்டர்ல இருக்கிற எஃபெக்ட் நமக்கு வந்து நல்லா சவுண்டா கேட்கும், ஓகேவா. நான் வந்து இந்த ரெட் கலர் லைன் கொடுத்துருக்கேன் இல்லையா, ஸோ இந்த இடத்துல நம்ம இந்த SFX சவுண்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு வந்து என்ன ப்ராசஸ் பண்ணோமோ அதே தான் வந்து இதுக்கும் நம்ம ப்ராசஸ் பண்ண போகிறோம். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு வேல்யூமில் போயிட்டு 200 நம்ம வந்து கொடுத்தாச்சு. இப்போ அகைன் வந்து இது செலக்ட் பண்ணிவிட்டு EQல போயிட்டு இந்த பேஸ்ட் பூஸ்டர் ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கப்புறமா இதோட எண்டு வந்துட்டு நான் வந்து ஒரு 26 செகண்ட்ஸ் வரைக்கும் எனக்கு போதும். ஸோ வந்து ட்ரிம் அண்ட் ஸ்பீட்ல போயிட்டு நான் வந்து ரைட் கொடுத்து வந்து கட் பண்ணிட்டேன். இந்த பிளாக் கலர் கூட நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த ஆடியோ வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு SFX ஆடியோ உங்களுக்கு வந்து இப்படி தான் ப்ளே ஆகும். இந்த SFX ஆடியோட எஃபெக்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே அண்ட் பை ஃப்ரெண்ட்ஸ்.